ஹலோ ஆல். பொங்கல் அன்னைக்கு பொங்கல் கரும்பெல்லாம் சாப்பிட்டுட்டு நல்லா ஒரு குட்டி தூக்கத்தை போட்டு ஈவினிங் போல குட்டி அவுட்டிங் போலான்னு சொல்லிட்டு தான் நாங்க இப்போ கிளம்பியிருக்கோம். நல்லா ஜாலியா கிளம்பிட்டு ஜல்லுன்னு நாங்க எங்க வந்திருக்கோம் பாத்தீங்கன்னா நம்ம மதுரையோட தெப்பக்குளத்துக்கு தாங்க வந்திருக்கோம். பாக்குறதுக்கே அவ்வளோ திருவிழா கோலமா இருந்தது. நம்ம மதுரை மக்கள் எல்லாருமே இங்க தாங்க இருக்காங்க. நாங்க கூட பொங்கல் யாரும் அவ்வளவா வரமாட்டாங்கன்னு நினைச்சோம். ஆனா கூட்டம் செம்ம கூட்டங்க. திருவிழா மாதிரி ரொம்ப ஜேஜேன்னு சூப்பரா இருந்தது. பொங்கலுக்கு சொந்த ஊருக்கு போக தேவையில்லைங்க. நம்ம ஊர்ல இருக்கிற தெப்பக்குளத்துக்கு வந்தாலே போதும், எல்லா மக்களையும் பார்த்துடலாம். போனதுமே குட்டியை நல்லா பாலு காருன்னு சொல்லி எல்லாத்துலயும் நல்லா விளையாட விட்டாச்சு. அவங்களுக்காக தான் வந்தது. ஸோ நல்லா விளையாட விட்டாச்சு. ஆனா அவங்க சிரிக்கவே இல்லை. அவங்களுக்கு இந்த ட்ரெஸ் போட்டது கோவம், அதனால உம்முன்னு இருந்தாங்க. டாய்ஸ் எல்லாமே வாங்கிட்டு ஃபைனலா சிக்கன் சீஸ் ஃப்ரைட் மோமோஸ் வாங்கி நல்லா சூப்பரா சாப்பிட்டுட்டு நம்ம மதுரை மக்களுக்குலாம் ஒரு பை சொல்லிட்டு கிளம்பிட்டோம். நாங்க கிளம்பவே 8 மணி ஆயிடுச்சு. ஆனா அதுக்கப்புறமும் கூட்டம் வந்துட்டே தாங்க இருக்காங்க. கூட்டம் இன்னும் அதிகமாயிட்டே தான் இருந்துச்சு. சூப்பரா இருந்துச்சு. ஒரு மைண்ட் ரிலாக்ஸா வந்து ஜாலியா என்ஜாய் பண்ணிட்டு கிளம்பியாச்சு. உங்களுக்கு என்னோட வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம என்னோட சேனலை சப்ஸ்கிரைப்